ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபாக்ஸ் அண்ட் ராபிட் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற திரைப்படம் 2016 ரிலீஸ் ஆன ஹஷ். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் மூவி. இந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோயின் மோட்டிவேட் மூவி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கேரக்டர்ஸ்லாம் இந்த படத்தில் கிடையாது. மொத்தமே ஒரு 4 பேரை வச்சு படத்தை ஃபுல்லாக முடிச்சுட்டு இருப்பாங்க ஒரே ஒரு காட்டேஜ் ஹவுஸில். படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஹீரோயினுக்கு வந்து காது கேட்காத வாய் பேச முடியாது. ஹீரோயின் வந்து ஒரு கதாசிரியர். நிறைய ஸ்டோரிஸ்லாம் எழுதி பப்ளிஷ் பண்ணி சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க எதனா ஸ்டோரி வந்து புதுசாக எதனா எழுதணும்னா தனிமையை ரொம்ப விரும்புவாங்க. தனிமையில் வந்து ஸ்டோரிஸ்லாம் எழுதி நல்லா சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிலேருந்து அவுட்டர் சிட்டி பிளேஸில் இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. பக்கத்தில் வீடு இருக்காது. எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 300-400 மீட்டர்ஸ் தள்ளி தான் வந்து ஒரு வீடு இருக்கும். நம்ம வீட்டில் என்ன நடந்தாலும் பக்கத்து வீட்டில் கேட்காது, பக்கத்து வீட்டில் என்ன நடந்தாலும் நம்ம வீட்டில் கேட்காது. அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வீட்டு இடம் மட்டும் தான் இருக்கும். இந்த ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் அவங்க வீட்டில் தனிமையில் உட்காந்து ஸ்டோரி எழுதிட்டு இருக்காங்க. அப்படி எழுதிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு லேடி ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. நீங்கள் தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் குடியிருக்கிறீங்களா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஸ்டோரிஸ்லாம் எழுதுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட விசாரிச்சுட்டு அவங்க அங்கேருந்து அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பா அம்மா கூட சேட் பண்ணிட்டு இருக்காங்க. லேப்டாப்பில் வச்சு ஸ்கைப்பில் வந்து கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்படி கால் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது அந்த கேமராவில் பின்னாடி வந்து அவங்களுக்கே தெரியாமல் ஏதோ ஒரு உருவம் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு காதும் கேட்காது, வாய் பேச முடியாது. சரி என்னடா ஆகுதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிற கதவுலாம் வந்து லாக் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளேயே சைலண்டாக இருப்பாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு நல்லா தெரியும் யாரோ வந்து நம்மளை வந்து நோட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்படி நோட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரிஞ்ச உடனே எல்லாத்தையும் பவர்ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு சரி ஓகே என்னதான் யார் வராங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், அவங்க வீட்டில் பக்கத்து வீட்டிலேருந்து வந்துட்டு போனாங்க பார்த்தீங்கன்னா லேடி, அவங்க வந்து தலையில் அடிபட்டு ரத்தமாக வந்து கதவை தட்டுற மாதிரி இருக்கும். பட் அவங்க ஆல்ரெடி செத்து போயிருப்பாங்க. கதவை தட்டிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் அந்த டெட் பாடியை வந்து பின்னாடி ஒரு சைக்கோ ஒருத்தவன் ஒரு ஆள், அவன் அந்த பொண்ணை வந்து கையை பிடிச்சி கண்ணாடி தட்டுவான். தட்டிட்டு அந்த சைக்கோவோட பிஹேவியரை பார்க்கணும் நீங்கள். அவன் என்ன பண்ணுவான், அந்த பொண்ணுக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு காது வாய் பேச முடியாது. ஏன்னா இவங்க வந்து அந்த அந்த செத்து போன லேடி வச்சு கதவு தட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு திரும்ப மாட்டா. அவள் போட்டு நார்மலாக வந்து குக் பண்ணிவிட்டு அவளோட என்ன வீட்டில் வேலையோ அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பா. அந்த சவுண்டு கேட்காது. இந்த சைக்கோவுக்கு ஒரு ஆல்ரெடி வந்து நம்ம இந்த பொண்ணை சாவடிச்சிட்டோம், இவளையும் வந்து ரொம்ப கொடூரமாக சாவடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட். இவளை ரொம்ப நம்ம ஈஸியாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஹீரோயின் அவன்கிட்டேருந்து போராடி எப்படி எஸ்கேப் ஆகிறோன்றதா கதையை வந்து சூப்பராக எடுத்திருப்பாங்க. இது நடுவில் அந்த காணாமல் போன ஒய்ஃபு, அந்த பக்கத்து வீட்டில் இருந்த ஒய்ஃபை தேடி அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வரும். அவனையும் வந்து இந்த சைக்கோ வந்து சாவடிச்சிருவான். ஆனால் அந்த ஹஸ்பண்டை பார்த்தீங்கன்னா இனிஷியல் சைக்கோ வந்து நல்லா பிளான் பண்ணி சாவடிப்பான். அவனை வந்து ஏன்னா அவன் நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பான். அப்படி நம்மக்கிட்ட வந்து சண்டை போட்டால் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு சைக்கோவுக்கு தெரிஞ்சு அவனை வந்து பிளான் பண்ணி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி ஏமாற்றி கழுத்தில் கத்தி வச்சு குத்தி ஒரு வழியாக அவனை சாவடிச்சிருவான். அந்த கிளைமேக்ஸில் இந்த பொண்ணுக்கும் அந்த சைக்கோக்கும் ஒரு 5 to 10 minutes ஃபைட் ஒன்று இருக்குது. ஒரு 4 பேரை வச்சு ஒரு வீட்டுக்குள்ளே இதுலேயே படத்தை முடிச்சிட முடியும், இந்த படத்தை நம்ம கண்ணை அசைக்காமல் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு பார்க்குற படம் தான் ஹஷ். அவ்வளோ த்ரில்லிங் ஹாரர் சீன்ஸ் நிறைஞ்ச மூவி ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை பாருங்கள். இப்போ நான் கொடுத்துருந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.